வணக்கம் கைஸ், இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு எங்களோட சிக்கன் ஃபார்மும் உங்களோட ஆட்டுகளும் காட்ட போகிறேன் இன்றைக்கு. So this is your boy Life with Abhi, and today I'm going to show you my chicken farm and the 4 goats that I have, and there's a little surprise for you guys today. Our Kamachi has given birth to 2 goats. So எங்களோட ஆட்டு வீட்டில் காமாட்சி இருக்கிறா, அவன் 2 ஆட்டு கிடாய் பத்து கொடுத்துருக்கா எங்களுக்கு. ஸோ இங்கே வந்தால் ஒருத்தன் பேர் ராமு, இன்னொருத்தர் பேர் ராஜா. ஸோ அடுத்து ஒரு ஆடு எடுக்க பார்க்குறேன். ஸோ இது பார்த்துருந்தா இவருடைய பேர் தான், அவருடைய பேர் என்ன, இவரது பேர் தான் ராஜா. முதலா கடைசியா இதுதான் மூத்தவர். இப்போ அங்காளி பார்த்தா அவருடைய பேர் ராமு, இவருடைய பேர் ராமு. நல்லா இருக்கு, ராமுவும் ராஜாவும். ஸோ இங்காளி வாங்கினா எங்களோட கூட்டு இருக்குது, எங்களோட கோழி கூட்டு. இதுக்குள்ளே 1 2 3 4 5 6 7 சிக்கன்ஸு இதுக்குள்ளே இருக்குது எங்களோட கோழி கூட்டில். இதுதான் முதல். ஸோ இதுதான் எங்களோட முதல் கோழி கூட்டு. பெரிய சேவல் எல்லாம் இருக்குது. இங்காளி வந்து இதுக்குள்ளே கோழியில் இருந்தது, ஆனால் எடுத்துட்டோம். இவன் பேர் தான் கட்டையன். ஃபேடாஸ்ன்னு இங்கிலீஷில் ஃபேடாஸ்ன்னு பேர். இப்போ நல்லா சாப்பிடுவான், நல்லா சாப்பிடுவான். இவன்டா பேர் தான் கட்டையன், ஃபேடாஸ். ஸோ இங்காளி பார்த்தா இதுக்குள்ளே கோழியில் இருந்தது, ஆனால் மாற்றிட்டோம். ஆனால் எங்களுக்கு இன்குபேட்டர் வரப்போகுது. ஸோ அது வரைக்கும் இன்னும் கோழியில் வரப்போகுது இதுக்குள்ளே. ஸோ இது அவைகளுக்காக தான். ஸோ இங்காளி வாங்க என்னோட. இவன் பேர் தான் நிஞ்சா. இவன் தான் செல்ல புள்ள வீட்டில் எங்களுக்கு. நிஞ்சா தான் எங்களுக்கு செல்ல புள்ள, முதல் கிடாய் எங்களுக்கு. இதான் எங்களோட இதுக்குள்ளே 5 கோழிகள் இருக்குது, முட்டையும் இருக்குது. இதுக்குள்ளே எடுக்க போகிறேன். இதுதான் எங்களோட நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான முட்டை. இது கனடா இல்லை, நோ ப்ராசஸ்ட், ஆல் ஆர்கானிக். ஸோ இதான் எங்கள் ஒரு முட்டை இருக்குது. இப்போ இந்த இங்கால 2வது கூட்டில் இதுக்குள்ளே 3 கோழிகள் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தா 1 2 3 கோழிகள் இருக்குது எங்களுக்கு இந்த கூட்டில். எல்லாம் வேறு இன கோழி. ஸோ நாங்கள் வளர்க்குறோம் எல்லாத்தையும். இவன் வெளியால் நிற்கிறான் இன்னொருத்தன். இதுக்குள்ளே ஒன்றுமில்லை, இதுக்குள்ளே ஒன்றுமில்லை. நாங்களும் இதில் கோழியில் வளர்க்க போகிறோம், எல்லாம் செய்ய போகிறோம். ஆனால் அது ஃப்ரீ. இதுக்குள்ளே தான் நல்ல சேவல் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 கோழிகள் இருக்குது. கரம் கோழி இதுக்குள்ளேயே முட்டை போட்டுருக்கு. They make a lot of fussy. They're all fussies. ஸோ அது 4வது பார்த்தீங்கன்னா. So I did a mistake. I got them out, but I think 2 or 3 went out. So இதான் எங்களோட அந்த கூட்டுக்குள்ள இருந்த கோழிகள், baby chicks. இதுவும் கரம் கோழி. All raised organically, no artificial food. No, none of these chickens get the
nothing, no steroids, nothing like that. All fresh, organically raised right in our house. No syringes being put into them. So இதுதான் அடுத்த கோழி கூட்டு. இங்காலி பார்த்தா எவ்வளோ பெரிய சேவல் எல்லாம். ஸோ இதுக்குள்ளால இருந்தால் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது, அதுக்குள்ளே தான் அவையில் முட்டையெல்லாம் போடுவினோம். அதுக்கு அதில் தான் போய் இருந்து போய் முட்டையெல்லாம் எங்களுக்கு கொடுப்பினோம். ஸோ இதுவும் உண்டு. கடைசி கூட்டில் இதுக்குள்ளே ஒன்றுமில்லை. இதுக்குள்ளேயும் நாங்கள் எங்களோட சின்ன நாங்கள் இன்குபேட்டர் வாங்கிக்கல. இதுக்குள்ளே எங்களோட சின்ன கோழிகள் இதுக்குள்ளே போட போகிறோம். இப்போ எங்களுக்கு இன்னொரு ஆடும் இருக்குது. அக்கா இவாண்ட பேர் என்ன? அவாண்ட பேர் காமாட்சி, இவாண்ட பேர் மீனாட்சி. மீனாட்சியும் பிள்ளை போட போகிறா. எவ்வளோ பிள்ளை போட போகிறான்னு தெரியா. ஆனால் நாங்கள் ஹோப் பண்ணுறோம் அதுவும் கிடாயண்டு எங்களுக்காண்டி கொடுக்க போகிறாள்ண்டு நாங்கள் வேண்டிடுறோம். இதுதான் மொத்தமாக எங்களோட கிடாயிலும் எங்களோட சிக்கன் ஃபார்மும் இருக்குது. கோழி கூடு எல்லாம் இருக்குது. ஸோ என்னோட வாங்க நாங்கள் பின்னால் போய் எங்களோட காணியை பார்க்க போகிறோம். அதில் நிறைய எங்களுக்கு நாங்கள் நட்டுருக்கிறோம் இது கிழங்கு. ஸோ அது போய் காட்ட போகிறேன். ஸ்டே டியூன்ட் ஃபார் தட். ஸோ வாங்க என்னோட நான் ஆட்டும் கட்ட போகிறேன். எங்களோட கிழங்கு வளர்த்துருக்குறோம், அதுவும் பார்க்க போகிறோம். அம்மே இழுத்து போகிறோம். ஸோ இங்கால தான் எங்களோட தோட்டம் இருக்குது. வெரி லாங் வாக். அதுதான் எங்களோட நிலம் எல்லாம். மீனாட்சி வா மீனாட்சி. ஸோ மீனாட்சியை நாங்கள் கட்டு போகிறோம். எங்களோட அந்த எங்களோட தோட்டத்தில் கட்டிட்டு எங்களோட கருணக்கிழங்கும் காட்டு போகிறோம். அது yams. It's yams in English. So we're growing a bunch of yams right now. So I'm going to show you that. It's gonna rain soon too. Mela paki, vana mela. When you look at the sky, it's all gray right now. It's gonna rain soon. So appadiyum Meenachi. So இதுவும் எங்களோட இளநீர் நல்லா குடிக்கலாம். நல்லா பெருசாக வரைக்கில் தான் இளநீரை நல்லா குடிக்கலாம். ஸோ எங்களுக்கு முன்னால் இருக்கிறது தான் இங்கே பார்த்துனீங்களா எங்களோட கருணக்கிழங்கு. அது yams in Tamil. It's yams in English, I'm sorry. Yams in English. So this is what we're growing. It's a big farm right now. எல்லாம் கருணக்கிழங்கு தான். ஸோ அப்படியே மீனாட்சியும் நல்லா இலையும் சாப்பிட்றாள். ஸோ நெக்ஸ்ட் மந்த் நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ அடுத்த மாதம் தான் நாங்கள் இப்போ கீழால் போய் எல்லாம் புடிங்க எடுத்து மார்க்கெட்டுக்கு கொடுக்கறது. சில ஆட்களும் சாப்பிடுவினோம். ஸோ அவைகளுக்கும் விற்கிறது. வீட்டு வரைக்கும் எங்களுக்கு கருணக்கிழங்கு இருக்குது. நாங்கள் அவையிலிட்டு கொடுக்குறோம். அவையிலோட சாமான் எங்களுக்கு தருவினோம். பேருந்து நாங்களும் அவைகளுக்கு கருணக்கிழங்கும் கொடுப்போம். ஸோ அதுவும் உண்டு. இது 4-5 மாதத்துக்கு முன்னம் நட்டிருக்கணும் எங்களோட காணியில். அது வளர்ந்துருச்சு. இப்போ எங்களோட மாமா எல்லாம் ஸ்ப்ரே எல்லாம் போட்டு மருந்தெல்லாம் அடித்து இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ அதுவும் நடந்துருக்கு. பார்த்தீங்களா மீனாட்சி நல்லா சாப்பிட்றா அந்த இலையெல்லாம். ஸோ அவளுக்கும் ருசியாக இருக்குது. ஸோ அப்படியே நான் மீனாட்சியை
எங்களோட வயலில் கட்ட போகிறேன். வா மீனாட்சி. இந்தாலி பக்கமும் நல்லா வளர்ந்துருக்கு. இங்காலி பக்கமும் எங்களோட கருணக்கிழங்கும் இருக்குது. அடுத்த மாதம் நாங்கள் பொயில நட்டு போகிறோம். Yeah, Meenakshi is pulling me away. She wants to go eat. She's hungry. Isn't that hotel? வாங்கால அடியே வாடி விடுறதா? ஓகே. ஸோ மீனாட்சி வந்து அவளை கட்டு தேவையில்லை. அவள் தாராளமாக போய் சாப்பிடுவாள். அவளுக்கு இஷ்டப்படி அவள் சாப்பிடுவாள். ஸோ வாங்க. ஸோ I'm going to show you மரவள்ளி கிழங்கு also. That's a different type of yam as well. இதுவும் வாழைக்குள்ள பார்த்தீங்கன்னா bananas. They're not ripe yet, but they're soon to come. They're soon to get ripe and nice. அதுவும் உண்டு. இங்கே நிறைய அழகான விஷயம் எல்லாம் இருக்குது. So we're growing different type of yams. It's not கருணக்கிழங்கு. There's also மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி, they're really small. இது எல்லாம் மரவள்ளி கிழங்கு. Wow. இதுவும் பின்ன இங்காலையும் இது பிடுங்குற பருவம். இதுவும் உண்டு, நாங்கள் வளர்க்குறோம். ஸோ மழை வந்துச்சு. So this is your boy Life with Abhi. You guys got to see my whole land here with different stuff that we raise and all that. So like, comment and subscribe to this channel. You're going to be seeing me in a few months putting all the poile, which is tobacco that people eat here with their bida and all that. So like, comment and subscribe. This is your boy Abhi. I'm signing off. Peace. அது நம்மூர போல வருமா?